Hi friends, welcome to Gramathu Taste Food Challenge. நீங்கள் நம்ம சேனலில் பூரி கிழங்கு ஃபுட் சேலஞ்ச் பண்ண போகிறோம். நானும் ஹஸ்பண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும் கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும் अंदार बज्जी अंगे चुंतार सोज्जी इंगे अंदार बज्जी अंगे चुंतार सोज्जी इंगे संतोष मीरी पोंग இதுவே எனக்கு திங்க கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும் பூரி கிழங்கு பாரு இதுவே எனக்கு ஜோறு கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும் இதில் வந்து நாங்கள் சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதில் யார் ஜெயிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. போகலாம் வீடியோ. பூரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது. யார் பனிஷ்மெண்ட் செய்ய போகிறான்னு தெரியல, பார்க்கலாம்.
இன்றைக்கி நான் ஜெயிச்சிட்டேன். இன்றைக்கி அவங்க தோத்துட்டாங்க. அதனால் பனிஷ்மெண்ட் கொடுக்கலான்னு பார்க்குறேன். நாங்கள் கோழி பண்ணை வச்சுருக்கோம், பக்கத்துலேயே கோழி பண்ணை இருக்குது. அதில் போய் அவங்களுக்கு தண்ணி டிங்கர்லாம் கழுவ சொல்ல போகிறோம். தண்ணி குடிக்கிற ஏனத்தை அவங்க கழுவணும். ஒரு நாளைக்கு 3 முறை கழுவணும். இப்போ மதியம் ஆயிடுச்சு இல்லை, அதனால் அவங்கள கழுவ சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதான் அவங்க தண்ணி குடிக்கிற டப்பா, கோழி தண்ணி குடிக்கிற டப்பா. இதில் பூரா அழுக்கு படிஞ்சிடும். ஒரு நாளைக்கு 3 முறை கழுவணும். இதை தான் அவங்க கழுவ போகிறாங்க. சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே. நன்றிக்கடன் தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துமே. ஒரு முறை தலைகுனி உன் பெற்று சிங்க முகம் அவன் பார்ப்பதற்கு மட்டுமே. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும். உயர்ந்து நில்லு. அன்னை தங்கை மனைவி என்று நீ வடித்த வியர்வை முந்தன் பாதைக்குள் பற்றும் அந்த தீயை அணைக்கும். நீ பயமின்றி துணிந்து செல்லு. முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே. பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் கிடையாதே. உலகத்தின் வழி எல்லாம் வந்தால் என்ன உன் முன்னே. பிரசவத்தின் வழியை தாண்ட பிறந்த சிறகே எடுத்து வா. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. தேங்க்ஸ் டு வாட்சிங்.